Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna. வந்திருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு அத்தியாயம் 6 தியான யோகம், அதாவது அஷ்டாங்க யோகத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பதம் நாம 3வது பாத்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுகிற ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த குரு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா சரி, 3வது பதம் தான் நம்ம ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. பதம் படிக்கிறீங்களா மாதாஜி? 3வது பதம் படிக்கிறேன். ஆரூரோக்ஷோர்முனேர்யோகம் கர்ம காரணம் உச்யதே யோகரூடஸ்ய தஸ்யைவ க்ஷமः காரணம் உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்ல வருது பாத்தீங்கன்னா, அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலோ வழியாக கூறப்படுகிறது. ஆனால் யோகத்தின் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களின் வழியாக கூறப்படுகிறது. இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, நம்ம கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி படிக்கிறோம் இல்லைங்களா? அதே இந்த இடத்துல இந்த 6வது அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஆரம்ப கட்ட பக்தன், அதாவது முதிர்ச்சி அடைஞ்ச பக்தன் அப்படின்னு 2ஆ பிரிக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஆரம்ப கட்ட பக்தன் வந்து இந்த நிலையில இறந்தாருன்னா எங்க போய் சேர்றாருன்னு இந்த அத்தியாயத்துல விளக்குறாரு பகவான். எந்த லோகத்துக்கு போறாங்க அப்படின்றதுன்னு சொல்றாரு. அதே மாதிரி முதிர்ச்சி அடைஞ்சவர், கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்ச பக்தர், அவரு இறந்தாருன்னா எங்க போய் சேர்றாரு அப்படின்றது இந்த இதே அத்தியாயத்துல பகவான் விளக்குறாரு. அது இங்கேயே ஆரம்பிக்கிறார் பகவான் இந்த ஸ்லோகம் மூலியமா. புது மாணவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா செயலால அவரு அந்த வழியை சொல்லிக் கொடுக்குறாரு, சொல்லப்படுறார். அதே யோகத்துல வந்து முதிர்ச்சி அடைகிறான் பாத்தீங்களா, கொஞ்சம் முன்னேறி இருக்கான் பாத்தீங்களா, அது என்ன சொல்றாருன்னா, நம்முடைய ஜட செயல், பௌதிகமான செயல் மூலியமா அதை துறக்கணும்ன்றார். இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா, இப்போ யோகா பண்றோம், யோகாசனம் நம்ம பண்றோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், புதுசா ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அதோட ஆர்வத்துல நம்ம ரொம்ப நல்லா பண்ணுவோம். பண்ணி அது அப்புறம் பழக்கமான என்ன பண்ணுவோம், அதோட சாராம்சம் என்ன அப்படின்னு நம்ம உணர்வோம். முக்கியமா வந்து இதோட சாராம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மனதையும் புத்தியும் உடலையும் கண்ட்ரோல் பண்றது மட்டும்தான் இந்த யோகாசனம். முக்கியமா சொல்ல போனா இது அடுத்த நிலை கொண்டு போனோம்னா, பக்தியில கொண்டு போனாதான் நம்ம அடுத்த நிலை கொண்டு போக முடியும். அப்ப அடுத்த நிலையை கொண்டு போனோம்னா நம்ம என்ன பண்ணணும், ஜட செயலை துறக்கணும் இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்லப்படுறார். இப்ப நாம வெறும் யோகாசனமே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அப்ப என்ன ஆகும், நம்ம உடலால நாம பந்தப்பட்டு போயிருக்கோம். உடலை பேணி காக்கணும், மனதை கண்ட்ரோல் பண்ணணும், புத்தியை கண்ட்ரோல் பண்ணணும், அப்படி மட்டும்தான் போயிட்டு இருக்கோம். இது எல்லாமே மாய, இது அழியக்கூடியது. இதுக்கு அடுத்த நிலை என்னன்னு போனீங்கன்னா, முன்னேறனுக்கு ஜட செயல், நம்முடைய செயல் மூலியமா அவன் துறக்கணும்ன்றது இந்த ஸ்லோகம் மூலியமா பகவான் சொல்றாரு. ரொம்ப அற்புதமா இதுல கொடுக்குறாரு. இதோட அடுத்த ஸ்லோகம் பாருங்க, 4வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4வது பதம் படிச்சிருங்க மாதாஜி. படிக்கவா குருஜி? படிங்க. ஏதேஹி யதாஹீனேந்திரியார்த்தேஷு ந கர்மஸ்வ நுஷஜ்யதே சர்வஹ சங்கல்ப சந்நியாசி யோகரூடஸ்ததோச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இதை சொல்ற பாருங்க, அதோட தொடர்ச்சி பாருங்க. எப்பொழுது ஒருவன் பல நோக்கு செயல்களையும்
புலன் கிளர்ச்சியிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்பொழுது அவன் யோகத்தின் உயர்ந்தவனாக கூறப்படுகிறது. இப்ப நம்ம அதுல ஆரம்பம் பார்த்துட்டோம். அதே மாதிரி முதிர்ச்சியடைஞ்ச பக்தன், ஆரம்ப கட்ட பக்தனை பத்தி பார்த்து அது என்ன ஆரம்ப கட்டனுக்கு செயலாலையும் இவனு ஜடத்துயரத்தாலும் விடுபடான்னு சொல்றது. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்ற, எப்பொழுதும் ஒருவன் பலநோக்கு செயல்களை ஈடுபடாமல், இந்த பொருளுக்காக ஈடுபடாமல், உடலுக்காகவும் இந்த பொருளுக்காக நாம ஈடுபடாமல், இப்ப பௌதிக ஆசையில் துறக்கணும். அந்த நிலையில் உள்ளானோ அவன் யோகத்தின் உயர்ந்தவனாக கூறப்படுகிறது. இப்ப நிறைய பேர் யோகாசனம் பண்றவங்களை பார்த்தீங்கன்னு தெரியும் உங்களுக்கு. ஆபீஸ்ல வந்து டென்ஷன் இருக்கு, ஆபீஸ்ல உட்கார்ந்த இடத்துல வேலை, அதனால நடக்க முடியாது, உடல் பெருத்து போயிடுவாங்க, கை கால் வந்து அதாவது ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரே இடத்துல ஆபீஸ்ல உட்காந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, காலில் வலிக்காம, அதனால காலையில யோகாசனம் பண்ணுவாங்க. யோகாசனம் பண்ணிட்டு யோகா பண்ணிட்டா கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா இதுல என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா வந்து பௌதிக ஆசைகளை துறந்தாவே போதும். பௌதிக ஆசைகளை துறந்தாவே அப்பொழுது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறது அப்படின்னு. இப்ப நம்ம ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம் போது பாத்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை பார்த்தோம்னா உடல் ஒண்ணுக்கு நமக்கு வந்து ப்ராப்ளம் கொடுக்காது. அதுக்கு மேல உழைக்கும் போது தான் நமக்கு என்ன பண்ணுறதுன்னா உடல் உபாதைகள்லாம் நமக்கு ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி சில ஆபீஸ்ல எல்லாம் ரொம்ப டென்ஷன் பண்ணுவாங்க, அதாவது நம்மள வந்து டிகர் பண்ணுவாங்க. தயவு செய்து அது ஒரு ஆபீஸ்ல நம்ம வேலை பார்க்கக்கூடாது. ஏன்னா அதுல அந்த மாதிரி இதுல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உடலால நம்ம நிறைய ப்ராப்ளத்தை பார்க்க வேண்டி இருக்கும். சித்திரவதை அனுபவிக்கணும். உடல் மூலியமா நமக்கு நிறைய ப்ராப்ளம் கொடுக்கும், புத்தி மூலியமா நமக்கு நிறைய ப்ராப்ளம் கொடுக்கும், மனது மூலியமா நிறைய ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். இப்ப இந்த ஆபீஸ்ல வேலை பார்த்தா 8 மணி நேரம் வேலை பார்க்கிறோம். ஆனாலும் உடலாலும் புத்தியாலும் மனதாலையும் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய பிரச்சனை கொடுக்குறாங்க. ஒரு 6 மணி நேரம் எனக்கு தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, 2 மணி நேரம் மட்டும் ரிலாக்ஸ்னஸ் கிடைக்குது அப்படின்னாவே தயவுசெய்து இந்த ஆபீஸ்ல போகவே கூடாது. அது ஏன்னா அங்க போய் நல்ல சம்பளம் கிடைக்கும். எங்க வந்து நமக்கு உடலாலையும் மனதாலையும் நம்ம பிரச்சனை இருக்கோ அங்க எப்பவுமே வந்து சம்பளம் அதிகமா இருக்கும். அதை தவிர்க்கணும். அதிக பேராசை, அதுதான் புலன் இன்பம் சொல்லப்படுது, புலன் கிளர்ச்சி. அதை ஈடுபடாமல் இருக்கணும். சம்பளம் கம்மியானாலும் பரவாயில்லை, அதை வச்சு நம்ம வாழ்க்கை வாழ முடியும் நாம டிசைட் பண்ணணும். இந்த சம்பளம் வருது, மாசம் 30,000 ரூபாய் சம்பளம் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஜாப் நம்ம தேடிக்கணும். 1 லட்சம் 2 லட்சம் சேலரி வாங்குறவங்க இருக்காங்க, வாங்குறவங்க 4 லட்சம் வாங்க, அதுக்கேற்ற மாதிரி அந்த உடல் உழைப்பு கொடுக்கணும், புத்தியை கரெக்டா செயல்படுத்தணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது பௌதிகத்துல நிறைய செயல்படும் போது பாத்தீங்கன்னா அப்ப அதுக்கேற்ற மாதிரி நாமும் உடலை கட்டமைக்கணும். உடல் கட்டமைக்கணும், யோகாசனம் பண்ணணும், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியிருக்கும் இல்லைங்களா? அப்ப என்ன காரணம் பாருங்க, புலனின்பம். அப்ப புலனின்பம் சொல்லும் போது நமக்கு பணம் தேவை. பணத்துக்காக நாம என்ன பண்றோம், மூடாவா இருக்கிறோம். மூடா நம்ப என்னது, கழுத மாதிரி உழைக்கிறோம். அதுதான் பகவான் இந்த இந்த ஸ்லோகம் மூலியமா நமக்கு சொல்ல வர்றாரு. அப்போ நாம அதை துறக்கணும். அப்ப அஷ்டாங்கத்தின் 2 நிலைகள் என்ன, ஆரம்பம் உயர்ந்த நிலை. ஆரம்பம் உயர்ந்த நிலை 2 நிலையா பிரிக்கிறார். அப்ப ஆரம்பத்துல செயலால துறக்கணும், செயலால நம்ம வந்து ஒரு அந்த யோகத்தினை ஆரம்பிக்கணும். உயர்ந்த நிலைன்னு வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம செயலை துறக்கணும், செயல வர பலனை நம்ம துறக்கணும். அதுக்காக செயலை செய்யாம இருக்கும் கூடாது இல்லைங்களா? அப்ப ஆரம்பத்துக்கு என்ன சொல்றார், ஒருவன் செயல்பட வேண்டும், அவனது கடமையை செய்ய வேண்டும், செயல்படாம இருக்கக்கூடாது. நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணிடணும். என்ன காரியம்னா நமக்கு என்ன கடமை கொடுத்துக்கலாம் அந்த கடமையை கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அஷ்டாங்கோட பயில வேண்டும்னா ஆசனங்கள், இது பற்றின்மை அடைய உதயம், இது அதாவது தூய்மை அடைய உதயம். நம்ம புத்தி எல்லாம் கரெக்டா செயல்பட வைக்கும், ஆசை அதிகமா இருக்காது, போதுன்ற அந்த அந்த மனமே நமக்கு இருக்கும். இவ்வளவுதான் போதும், இது போதும், இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்ற மாதிரி அந்த தன்மை கொண்டு வந்துடும் இந்த யோகாசனம்.
ஆனா இது பக்திக்கு உதவுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உதவும். இது பக்திக்கு உதவும். எப்படி உதவும்னு பாத்தீங்கன்னா இதை வச்சு பக்தி கொடுக்க முடியும். ஏன்னா மனதையும் உடலையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாவே போதுங்க, புத்தியும் கண்ட்ரோல் பண்ணிட்டாவே போதுங்க. அடுத்தது ஆன்மீகம் தான். ஆனா நம்ம ஆன்மீகம் நம்ம போறோமா, அதுதான் இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் யோகாசனம் பண்றவங்க ஆன்மீகத்துக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அந்த உடலுக்கு நான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி நல்லா பாடி கரெக்டா வச்சிருக்கேன், எனக்கு நோய் இல்லை நொடி இல்லை அப்படின்னும் போது அந்த அந்த மோகத்திலே போயிட்டு இருப்பாங்க. இது வந்து ஆரம்ப நிலை. அதே உயர்ந்த நிலை, அதாவது இரண்டாம், அதாவது அடுத்த நிலை, ஜட இச்சையிலிருந்து முழுவதும் தூய்மை அடைந்த நிலை ஏற்படும். இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது, உயர்ந்த நிலையும் போது அப்ப நிறைய யோகாசனம் கத்துக்கிட்டார். அப்ப அடுத்த நிலை என்ன பண்ணணும்? முக்திக்கான வழி தேடணும். ஆனா நம்ம முக்திக்கான வழி தேடுறாங்களா பாருங்க, நிறைய யோகாசனம் பண்றவங்க தேட மாட்டாங்க. அதை வச்சு வியாபாரம் பண்ண பார்ப்பாங்க. யோகாசனத்தை வச்சு நிறைய பேர் வியாபாரம் பண்ண பாக்குறாங்க. அந்த யோகாசனம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அடுத்த நிலை என்ன? பக்தி தான். பக்தியில கொண்டு போறதா அந்த நிலையை கொண்டு போகணும். அதுதான் அழகா நம்ம வந்து பதினஞ்சு மணில நமக்கு வந்து சூரிய நமஸ்காரம் பண்ண வைக்கிறார். ஒரு கலையா கொண்டு வர ரொம்ப அழகா இருக்கும். அந்த சூரிய நமஸ்காரம் பண்ண வைக்கிறார். அதே மாதிரி இந்த 7 சக்கராசை பத்தி கொண்டு வரார். அது அந்த ஒரு சக்கராசுக்கும் எப்படி எப்படி நாம அந்த யோகாசனம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கிறார். அழகா கொண்டு வரார், ஆன்மீகத்தை சேர்த்து கொண்டு வரார். ஆனா இப்ப இருக்கிற ஆச்சாரிகள், இந்த யோகாசனம் நடத்துற ஆச்சாரிகள் பாத்தீங்கன்னா அந்த தன்மை கொண்டு வர மாட்டேன்றாங்க. நிறைய பேரு இந்த மாதிரி திருமண ஞானமையா இந்த மாதிரி நாமமே போட மாட்டேன்றாங்க, பட்டை கூட அடிக்க மாட்டேன்றாங்க. நிறைய யோகாசன டீச்சர் நான் பார்த்திருக்கேன், இந்த பட்டை கூட போட மாட்டாங்க. பெரிய பெரிய மகான் சொல்றாங்க, அவங்கள கூட அந்த பட்டை யூஸ் பண்ண மாட்டாங்க. பண்ணணும், அதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதுல யோகாசனம் பண்றதுல இந்த சக்கராசு வந்து இயங்கணும்னா இந்த ஹரிநாமம் இருக்கணும். அதே மாதிரி ஐயனோட பட்டையும் இருக்கணும். அது இருந்தாதான். இல்லைன்னா உடலாலையும் மனதாலையும் புத்தியாலையும் மட்டும்தான் அது செயல்படுமே தவிர ஆன்மீகத்தை அடுத்த லைன் கொண்டு போகாது, அடுத்த நிலையை கொண்டும் போகாது. அப்போ அவன் உயர்ந்த நிலை ஆச்சாரியா அவரு இல்லை. அவர் என்னது? ஆரம்ப கட்ட பக்தர் தான் அவரு. அப்போ உயர்ந்த நிலை போகும்போது பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டி இருக்கு. அது என்ன சொல்லணும்னா இந்த ஜட, இந்த உடல் ஜடம்னா இந்த உடல் தான். இந்த இச்சை இருக்கு பாத்தீங்களா, இந்த உடல் சுகத்துக்காக அது முழுதையும் தூய்மை அடைந்த நிலையில வச்சுக்கணும். அப்ப தியானத்தை நிலை பெறணும். தொலைதரம் மன இயக்கம் இருக்குது இல்லையா, இந்த மன சஞ்சலம் அடையுது இல்லையா, அது அனைத்துமே நிறுத்திடும். அது நிறுத்தணும்னா எப்படி பண்ணணும்னா அதுதான் நம்ம ஆரம்ப கட்ட பக்தனுக்கு பகவான் ரொம்ப அழகா அந்த வேதங்கள் மூலியமா கொடுக்குறாரு, அந்த அஷ்டாங்க யோகம் மூலியமா கொடுக்குறாரு. அதை உணர்ந்து நம்ம செயல்படணும். திரும்பவும் அந்த 8 நிலையை நம்ம இங்க ஆச்சாரி நம்ம கொடுக்குறாங்க. நம்ம ஏற்கனவே படிச்சோம், இருந்தாலும் சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்துடலாம். சமாதி முதல் நிலை போய் ஏமம் செய்யக்கூடாது, செய்யக்கூடியது என்ன பாத்தீங்கன்னா கட்டுப்பாடுகள். ஏமம் சொல்லும்போது நியமனம் பண்ணும்போதுன்னா செய்ய வேண்டிய விதிக்கப்பட்ட நியமங்கள், செய்ய வேண்டிய விதிக்கப்பட்ட ஏமங்கள். ஆசனம் வந்து உடல் பயிற்சி, பிராணாயாமம் வந்து மூச்சு பயிற்சி, வித்யாகாரா வந்து பாத்தீங்கன்னா புலன்கிளர்ச்சி பொருட்கள் இருந்து புலன்களை வெளியேற்றுதல், நிறுத்துதல். காரணம் வந்து பகவானின் ரூபத்தை மனதில் நிலைநிறுத்துதல். தியானம் வந்து பகவான் ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்ட நிலை. சமாதி நிலை 8வது நிலை, முழுமையாக சமாதி நிலை, ஆழ்ந்த நிலை. இது என்ன பண்றது? இதுல பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். இதை கொண்டு வரணும், ஆன்மீகத்தை கொண்டு வரணும். ஆன்மீகத்தை கொண்டு வந்து நாம அந்த யோகாசனம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா முக்தி அடைவோம். அப்பதான் உயர்ந்த நிலையை நம்ம பண்ண முடியும், உயர்ந்த நிலைக்கு நம்ம போக முடியும் இல்லைங்களா? சரி, 5ல பாருங்க, ரொம்ப அழகா சொல்ல வர. இனி வர வர ஸ்லோகம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், படிப்புமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உத்தரேத் ஆத்மானாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்துர் ஆத்மைவ ரிபுர் ஆத்மனஹ. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் சொல்றாரு, மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமணி ஒழிய தாழ்த்து கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். நண்பனை விரோதியை பத்தி நம்ம படிச்சோம். நண்பன்னா யாரு, விரோதினா யாரு? இரண்டுமே மனம்தான். நண்பனை நண்பனா பார்த்தா நம்ம மைண்டு நல்லா இருக்கும், நம்ம புத்தி நல்லா இருக்கும், நம்மளுடைய மனம் எல்லாமே கண்ட்ரோலா இருக்கும். அதே நண்பனை விரோதியா பார்க்க ஆரம்பிச்சா நம்ம என்ன ஆகும் பாருங்க, நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கை காலம் நடுங்க ஆரம்பிச்சோம். நண்பன் நம்ம விரோதியா பார்க்க ஆரம்பிச்சோம், நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம அறியாமையே நமக்கு அந்த பயம் வந்துடும். ஏன்னா நம்ம நண்பன் நம்ம விரோதியா பாக்குறோமே, விரோதியா ஆயிட்டானே, இவ்வளவு பிரச்சனையா அப்படின்னு நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்மள இது பண்ணிக்கணும் இல்லைங்களா? அப்போ கண்ட்ரோல் என்னது நம்ம கிட்ட தான் இருக்கு. அப்ப மனது உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. நம்மளை தாழ்த்திக்கணும்னா கண்டிப்பா நமக்கு பயம் வந்துடும். பயம் வர காரணம் என்ன? நாம பௌதீகத்துல போறோம். பௌதீகத்துல இருக்கனால அப்ப நம்ம செய்யற செயல் தப்பா இருக்கும். அப்ப தப்பா இருக்கும்போது நம்ம என்ன நினைப்போம் தெரியுங்களா? இந்த காரியம் நம்ம பண்ணியிருப்போம். ஏன்னா பௌதீகத்துல இருக்கும்போது அதை பண்ணியிருப்போம். இந்த தப்பு நம்ம பண்ணியிருப்போம் அப்படின்னு நாமளே தாழ்த்திப்போம். அப்ப தாழ்த்தும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நமக்கு பயம் வர ஆரம்பிச்சிடும். அப்ப மனது நமக்கு எதிரியா தான் இருக்கும். அதே நம்மளை தாழ்த்திக்காம உயர்ந்த நிலையில நம்ம கொண்டு போனோம்னா பௌதிகத்துல 100% கொண்டு போகவே முடியாது. 100% கொண்டு போகவே முடியாது. அதே ஆன்மீகவாதியா இருந்தோம்னு வச்சுங்களேன், ஆன்மீகவாதியா இருந்தோம்னா மனம் நண்பனாவே இருக்கும். ஏன்னா நான் இது பண்ண மாட்டேன்னு நமக்கு கண்டிப்பா நமக்கு தெரியும், இந்த செயல் நான் செய்ய மாட்டேன்பா. அதனால அப்ப என்ன நம்ம மேல நம்ம நம்பிக்கை இருக்கும். இந்த செயல் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துடும். அது எப்படி வரும்னா ஆன்மீகத்தின் மூலியமா தான் வரும். பௌதிகத்துல வரும்னா வரையே வராது. பௌதிகத்துல பாத்தீங்கன்னா நம்பிக்கை இருப்போம், நான் செய்ய மாட்டேன்னு நம்பிக்கை இருக்கும். ஆனா ஒரு நேரம் சூழ்நிலை அந்த பௌதிக தன்மை நம்மள அதுல கொண்டு போய் விடும். தவறுதலான நிலை கொண்டு போய் விடும். இதுதான் நம்மளுடைய கர்மா. அதுதான் இங்க நம்ம உயர்த்திக்கணும்னா கண்டிப்பா ஆன்மீகத்துல போனாதான் உயர்த்திக்க முடியுமே தவிர, அதுக்கு ஆப்போசிட்டா போனோம்னா நம்ம கண்டிப்பா மனம் நமக்கு விரோதியா ஆகும் இல்லைங்களா? இதே பாருங்க, 6வது ஸ்லோகம் பாருங்க. எதிரியை பத்தி சொல்றார். மனதை எதிரியை எப்படி ஆக்குவது நம்ம இவ்வளவு படிச்சிருக்கிறோம். இந்த ஸ்லோகம் மூலியமா பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6வது. பந்துர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதः அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு மிகப்பெரிய அதுவே எதிரியாகும் இல்லைங்களா? இப்ப போன ஸ்லோகத்தோட சாராம்சமே இதுதான். மனதை நண்பனாக்கணும்னா நம்மளை தாழ்த்தி கூடாது. அப்போ நம்மளை தாழ்த்திக்காம அப்ப மனம் எப்படி இருக்கும் பாருங்க, வென்றுவான். தாழ்த்திக்கிட்டான்னா எதிரிதான் ஆகும் இல்லைங்களா? அப்போ மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு யோகத்தின் மனதின் பங்கு என்ன? நண்பனா பகையனா? நண்பன் பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்தப்பட்ட மனமா இருக்கும். பரமாத்மாவுடைய கட்டளை பின்பற்றுவதா இருக்கும். சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றதா இருப்பார். இந்த புலனின்பத்தை தவிர்த்துருவார். பற்றின்மை தன்மையா இருப்பார். பலன் பாருங்க, நன்மை, அதாவது உத்தம நிலை அடைகிறார். அதே மனம் விரோதியா இருக்கும் போது பாத்தீங்கன்னா, எதிரியா இருக்கும் போது காமம், கோபம், அந்த மயக்கம் எல்லாமே இருக்கும். அது பற்றோட இருப்பார். கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியா இருக்கணும், வாய்க்கு நல்லா ருசியா சாப்பிடணும், காதுக்கு நல்லா இனிமையா சங்கீதம் கேட்கணும், இந்த மாதிரி உடலால பந்தப்பட்டிருப்பார். அப்போ அவருக்கு என்ன பாருங்களேன், தாழ்ந்த நிலை தான் கிடைக்கும். அவருடைய செயல் மூலியமா தாழ்ந்த நிலை தான் கிடைக்கும். அப்ப ஆத்மாவா மனதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்மாதான் உணர்ந்தது. ஆத்மாதான் உத்தம நிலை. ஆத்மாதான் உத்தம நிலை. மனது பாத்தீங்கன்னா அது சஞ்சலமானது. மனது சஞ்சலமானது. புத்தியும் அப்படிதான்.
புத்தி அப்படிதான் இருக்கும். ஆனா புத்தியை கண்ட்ரோல் பண்ணா பதஞ்சலி முனிவர் என்ன சொல்றாருன்னா, யோகாசனம் பண்ணி அதை பண்ண பிறகு புத்தியை நீ கண்ட்ரோல் பண்ண பிறகு ஹரிநாமத்தை சொல்லணும், பகவான் நாமத்தை சொல்லணும். அப்போ புத்தி என்ன வரும்? கண்டிப்பா மனதை கண்ட்ரோல் பண்ணும். மனதை கண்ட்ரோல் பண்ணும்போது புலன்களும் கண்ட்ரோல் ஆயிடும். இந்த குதிரை வண்டி மாதிரி தான். அப்ப ஆத்மா போக வேண்டிய இடத்துக்கு சரியான இடத்துக்கு போய் சேரும். அப்ப புலன் கண்ட்ரோல் ஆயிடுச்சு, மனமும் கண்ட்ரோல் ஆயிடுச்சு, ஆல்ரெடி புத்தி அறிவு நுண்ணறிவு அதுவும் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அப்போ கரெக்டான வழியில போகும். அந்த அறிவு இந்த குதிரை வண்டியை ஓட்டுறது, ரதம் ஓட்டுறவர் சாரதியா இருக்கிறார். இந்த கடிவாளம் சொல்றது இந்த மனமா இருக்கு. இந்த 5 விதமான குதிரைகள் புலன்கள் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ ஆத்மா தான் எஜமான். யார் சேவகர்? இந்த 8மே சேவகர் தான் சொல்ல போனா. இப்ப படத்துல காட்டுது 7. பொய் அகங்காரம் வந்து பாத்தீங்கன்னா 8. இந்த 8மே வந்து பாத்தீங்கன்னா சேவகர் தான் நமக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? அந்த சேவகரை எஜமானா நினைக்கிறோம். உடல் தான் நமக்கு, மனம்தான் நமக்கு, புத்தி தான் நமக்கு, புலன் தான் நமக்கு நம்ம நினைக்கிறோம். இது எஜமானம் கிடையாது, இது சேவகன். நமக்கு சேவகன் இது. இந்த களமே அதுதான். ஆனா நம்ம நிறைய பேர் என்ன பண்றது, உடலை தான் நாம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதை தவிர்க்கணும். அப்போ வாழ்க்கைக்கான பாடம் என்னன்னு பண்ணுங்க, மனதை கட்டுப்படுத்தும் வழிமுறை பாருங்க. ஆன்மீகத்தில் மூத்தவர்களை ஆணையை பின்பற்றுறது. அப்போ அஷ்டாங்க யோகத்தோட சிறப்பு என்ன? யோகாசனம் பண்றோம், நல்லதுதான். மனது புத்தியை தான் கண்ட்ரோல் பண்ணுமே தவிர உடலை தான் கண்ட்ரோல் பண்ண. மற்றபடி ஆன்மீகத்துல ஈடுபாடு படுத்தினாதான் முக்தி அடைய முடியும், இல்லைன்னா முக்தி கிடைக்காது இல்லைங்களா? ஏன்னா அதே வந்து அஷ்டாங்க யோகத்துல இருக்கிறவன் சத்துவத்திலயும் இருப்பான், ரசோலையும் இருப்பான், தமோலையும் இருப்பான். அப்போ அந்த நிலையில இருந்து மாறணும்னா பக்தி தான். அப்போ மூத்தவர்கள் ஆணையை பின்பற்றணும். நம்ம ஆச்சாரிகள் சொல்றதை நம்ம நடைமுறை கொண்டு வரணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 7ல இருந்து 9ஆம் பதம், 7, 8, 9 இந்த 3 பதமே சமாதியினுடைய அறிகுறிகளை கொடுக்கிறார் பகவான். என்னடா அது ஃபர்ஸ்ட்லயே வந்து சமாதி நிலை கொண்டு வந்துட்டாரு, ஒன்னொன்னா சொல்லின்னு போனோம் இல்லையா? ஆனா பகவான் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இங்கிருந்து கொண்டு வர்றாரு. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण। जितात्मनः प्रशान्तस्य परमात्मा समाहितः शीतोष्णः सुखदुःखेषु तथा मानापमानयो। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, மனதை வென்றவன் அமைதி அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடைப்பட்டு விடுகிறார். ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார் பாருங்க. அத்தகு மனிதனுக்கு இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மான அவமானம் எல்லாமே சமமே. உண்மை தானே மாதாஜி பிரபு இல்லைங்களா? மனதை கண்ட்ரோல் பண்ணிட்டாருன்னு நினைச்சுங்களேன், புத்திய மனதையும் உடலையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாருன்னா பரமாத்மாவை உணரும் தன்மை வந்துடும். ஏன்னா பிரம்ம நிலை உணர ஆரம்பிச்சிட்ட பிறகு அடுத்த நிலை என்ன? பரமாத்மா நிலை. பிரம்ம நிலையை உணர்ந்தவன் என்ன பண்ணுவான்? ஆன்மீகத்துல ஈடுபாடு வந்துடும். அதான் கனிஷ்டக அதிகாரி செயல்பாடு. அப்போ மனதை வென்றுட்டாங்க, அமைதி அடைந்து விட்டதால் பரமாத்மா உணர்ந்த தன்மைக்கு மேல போறார். அடுத்த ஸ்டேஜுக்கு அவர் போறார், மத்தியம அதிகாரி ஸ்டைலுக்கு போறார். அப்ப மத்தியம அதிகாரி போகும்போது பாத்தீங்கன்னா இந்த குளிர் வெப்பம் மான அவமானம் இதை பத்தி எல்லாம் எதுவுமே கவலைப்பட மாட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இமயமலையில போய் பாத்தீங்கன்னா ஸ்னோ நிறைய இருக்கும். ஒரு இடுப்பு வரைக்கும் ஸ்னோ இருக்கும். அது உள்ள உக்காந்துக்கிட்டு மேல ட்ரெஸ்ஸே போடாம வெறும் கோமணம் மட்டும் கட்டிக்கிட்டு தவசிங்க அங்க போய் தவம் இருப்பாங்க. இடுப்பு வரைக்கும் இருக்கும். ஒரே ஐஸ் கட்டியா இருக்கும், ஸ்னோ இருக்கும். அந்த மாதிரி உடம்புல மேல வந்து துணியே இருக்காது. அந்த ஐஸ் தண்ணியா போகும். ஐஸ் தான் தண்ணி கரைஞ்சி தண்ணியா போகும். அந்த தண்ணி அவ்வளவு குளிரா இருக்கும், அவ்வளவு சில்னஸ் இருக்கும். அந்த தண்ணியில குளிப்பாங்க, குளிச்சுட்டு அப்படியே உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. நினைச்சு பாருங்க, அப்படியே கையெல்லாம் விரைச்சிக்கும் இல்லைங்களா? நான் அதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன். கண்ணுல இருந்து இந்த தண்ணி அழுதம் இல்ல வேறு ஒருதுன்னு வச்சுக்கலாம், அப்படியே ஒட்டிக்கும்.
அதே மாதிரி நான் ஷிப்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அண்டார்டிகாலாம் வந்து பாத்தீங்கன்னா -47 வரைக்கும் நான் இருந்திருக்கிறேன். 47 சாதாரணமா நம்ம வீட்டுங்களை யூஸ் பண்ற ஃப்ரிட்ஜ் இருக்கு பாத்தீங்களா, ஃப்ரிட்ஜ் அது 0 டிகிரி கிடையாது. ஃப்ரீசர் மட்டும்தான் 0 டிகிரில இருக்கும். அதான் உள்ள இருக்கிறது வந்து பிளஸ்ல தான் இருக்கும், மைனஸே வராது. ஆனா நான் சொல்றது டெம்பரேச்சர் -47 49 47 65 வரைக்கும் நான் இருந்திருக்கோம். அப்போ ஏதாவது ஒரு கம்பி வந்து ஃப்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுங்களேன், அந்த டெம்பரேச்சர்ல ஃப்ரீஸ் ஆயிருக்கும். அதை நம்ம வெறுங்கைய தொட்டோம்னு வச்சுக்கலாம், அப்படியே கையில ஒட்டிக்கும், அப்படியே கையில ஒட்டிக்கும். நீங்க அதை பிச்சு எடுக்கணும்னா தோல் சேர்த்து வரும். ஆல்ரெடி ஃப்ரீஸ் ஆயிருக்காது, அது 50 -50 டிகிரில ஃப்ரீஸ் ஆயிருக்காது. அப்போ நாம சாதாரண நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா, அந்த இரும்பு ஏதோ ஒரு பொருள் பட்டுச்சுன்னா ஒட்டிக்கும் அப்படியே. திரும்ப எடுக்கும்போது தோலை பிச்சுன்னு தான் வரும். அப்ப அது மெல்ட் ஆக்கணும். அப்ப தண்ணி ஊத்தி இல்ல சுடு தண்ணி ஊத்தி ஏதோ மெல்ட் ஆக்கணும். மெல்ட் ஆக்கினாதான் அந்த வெளியே வரும், இல்லைன்னா வராது. ஸோ அந்த மாதிரி டெம்பரேச்சர் நாங்க வேலை பார்த்தோம். அப்படிப்பட்ட குளிர் அது. எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இடத்துக்கு தகுந்த மாதிரி கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மனுஷனை பகவான் அழகா படை. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா அந்த அண்டார்டிகால வேலை செய்யும் போது பாத்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் ஷிப்ல தான் ஒர்க் பண்ண, ரஷ்யன் ஷிப் அது. ரஷ்யன்ஸ் அங்க நிறைய இருப்பாங்க அங்க. அவங்க ஷிப்ல வேலை பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடலுக்கு அடியில போய் உயிரினங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல நானும் வேலை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம தண்ணி உள்ள போன பழக்கம் கிடையாது, உள்ள போக மாட்டோம். அது வந்து டிரைவ் சொல்லுவாங்க, அது நாங்க உள்ள போக மாட்டோம். அவங்க தேவையான விஷயங்கள் நமக்கு பண்ணி கொடுப்போம். அப்ப பாத்தீங்கன்னா அவங்க மானிட்டர் போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா வித்தியாசமான விலங்குகளை நாங்க பார்த்திருக்கோம். ஏகப்பட்டது ஏகப்பட்டது. நம்ம நிலத்துல வாழ்ற உயிரினங்களை விட அதிகமான பெருவாதியா இருக்குது எங்க தெரியுமா? கடல்ல தான் இருக்கு. கடல்ல தான் உயிரினங்கள் அதிகமா இருக்கு. வித்தியாசமா இருக்கும். ஒண்ணு பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். எது சொல்றேன்னா குளிர், வெப்பம், மான, அவமானம் எல்லாமே நம்ம சமநோக்குல பார்க்கணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அது என்ன சொல்ல வருது? இருமை, பிளஸ் ஆர் மைனஸ். இப்ப மரியாதை நம்ம பார்க்கிறோம், அவமரியாதை. இப்ப நீங்க யாராவது பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த குழந்தைய நான் அந்த குழந்தைக்கு தாத்தாவா இருக்கேன், பாட்டியா இருக்கிறேன், அப்பாவா இருக்கிறேன், அம்மாவா இருக்கிறேன், நீங்க என்ன இப்ப எதிர்பார்ப்பீங்க? நம்ம சொல்படி கேட்கணும், நமக்கு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம சொல்லி தருவோம். இது நார்மலா இயற்கை, அது சொல்லி கொடுப்போம். அதே குழந்தை கொஞ்சம் வளர்ந்த பிறகு பாத்தீங்கன்னா நம்ம மரியாதை எதிர்பார்ப்போமா? அது பக்குவம் அடைஞ்ச பிறகு அதே மரியாதை எதிர்பார்த்தா நம்ம என்ன ஆகும் தெரியுங்களா? நம்ம வந்து பந்தப்பட்டு போய் கிடக்கிறோம். அது சுய புத்தி திங்க் பண்ண ஆரம்பிச்ச பிறகு அந்த குழந்தைகிட்ட வந்து மான அவமானத்தை எதிர்பார்க்கவே கூடாது, மரியாதை எதிர்பார்க்கவே கூடாது. எதிர்பார்த்தோம்னா நாம பற்றாயிடுவோம். ஏன்னா அது சிந்திக்கிற நிலை குழந்தைக்கு வந்துடுச்சு. அது நம்ம பிள்ளை தான், நம்ம பேர பையன் தான், நம்ம பேத்தி தான், நம்ம மகள் தான். இருந்தாலும் அவங்களுக்கு தனி மனித ஒழுக்கம் இருக்கு, தனிப்பட்ட கர்மா இருக்கு. நமக்கு பிள்ளையா பிறந்துட்டாங்கனால அவங்கள போய் நம்ம சித்திரவதை கூடாது. அதே மாதிரி அந்த மான அவமானத்தை பத்தி அவங்க எதிர்பார்க்கவே கூடாது. யாருக்கிட்டயுமே எதிர்பார்த்தோம்னா நமக்கு பிரச்சனை தான். நான் டெய்லி இந்த ரோட்ல போயின்னு இருக்கேன், அந்த செக்யூரிட்டி, என் வீட்டு செக்யூரிட்டி டெய்லி சல்யூட் அடிப்பாரு. இன்னைக்கு நமக்கு சல்யூட்டே கொடுக்கலப்பா, வணக்கம் சொல்லவே இல்லையா அவர் நமக்கு இன்னைக்கு? ஏன் சொல்லல? ஆபீஸுக்கு போற வரைக்கும், ஆபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் நினைச்சுட்டே வருவார். எந்த வேலையும் நினைச்சாலும் இன்னைக்கு நமக்கு அந்த செக்யூரிட்டி நமக்கு சல்யூட்டே அடிக்கல, அவன் ஏன் பண்ணல அவன்? அதுதான் மரியாதை எதிர்பார்க்கறது. அப்ப என்ன ஆகுதுன்னா பற்று, இருமையில இருக்கிறாங்க. இன்பம் துன்பம் ரெண்டுமே நம்ம சமநோக்குல பார்க்கணும். அடுத்த நிலை நம்ம போகணும். இருமையில இருந்தாவே அடுத்த நிலை போகவே முடியாது. சிங்கிள் லைன் தான், ஒரே லைன் தான். பக்குவமடைந்தவனுடைய மனம் சூழ்நிலை மாறும் பொழுது மாற்றம் அடைவதில்லை, இல்லைங்களா? மனதை எப்பவுமே ஹாப்பியா வச்சிருக்கணும். நம்மளை தாழ்த்தி கூடாது, என்னைக்குமே எந்த இடத்துலயுமே நம்மளை தாழ்த்தி கூடாது. அதே மாதிரி நம்மளை சுத்து வட்டாரம் யாரையுமே தாழ்த்தி பேசக்கூடாது.
தாழ்வாக நினைக்கவும் கூடாது, தாழ்வாக நினைக்கவும் கூடாது, தாழ்த்தியும் பேசக்கூடாது, நம்மளே நாமே தாழ்த்தியும் கூடாது. தாழ்த்திக்கிட்டோம்னா உள்ள இருக்கிற பரமாத்மாவே நம்ம உணரும் சக்தி இழந்துருவோம். ஏன்னா உள்ளுக்குள்ள பரமாத்மா இருக்கிறார். இது கோவில், இந்த உடல் ஒரு கோவில், கோவில் மாதிரி நம்ம வச்சுக்கணும், அசுத்தமா வச்சுக்க கூடாது. அதுதான் உள்புறம் வெளிப்புற பண்புகள் நம்ம சொல்றது. பேசுற விஷயங்கள் சரி, காதுல கேட்கிற விஷயங்கள் சரி, நம்ம செய்யற செயலும் சரி, அது கரெக்டா யூஸ் பண்ணணும். நம்ம கோயிலுக்கு போனா எவ்வளவு சுத்தபத்தமா வச்சு கோயில் வச்சுக்கிறோம், பகவானுக்கு எப்படி நம்ம பூ அலங்காரம் எல்லாம் பண்றோம், அது போல நம்ம உடலையும் பேணி காக்கணும். எப்படி கேட்கணும்? பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 8வது பதம் மாதாஜி. हरे कृष्ण। ज्ञान विज्ञान तृप्तात्मा कूटस्थो विजितेन्द्रियः युक्त इत्युच्यते योगी समलोष्टांश्च काञ्चनः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஒருவன் ஞானத்தாலும் விஞ்ஞானத்தாலும், அதாவது அனுபவ ஞானத்தால் தான், அதுதான் அனுபவ ஞானம் தான் வந்து என்ன சொல்றது, விஞ்ஞானம் சொல்லப்படுது, இல்லைங்களா? முழு திருப்தி அடையும் பொழுது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையவன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். குழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்துமே சமமாக காண்கிறான், இல்லைங்களா? ஞானம், ஞானம் சொல்லும் போது நம்ம புத்தி, இப்ப புத்தியில வந்தாதான் நமக்கு தன்னுணர்வு அடைய முடியும், அதே மாதிரி சமாதி நிலை அடைய முடியும். இது சமாதி நிலைக்கான காரியங்கள் தான் பகவான் இதுல சொல்ல வர்றார். ஞானத்திலிருந்தான் விஞ்ஞானம் வரும். இப்ப ஞானம் வந்து ஒரு பகவத்கீதை புக்கு படிக்கிறோம், அதை படிச்சு உள்வாங்கி நாம செயல்படும் போதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த விஞ்ஞானம் புரியும். படிச்சுக்கிட்டே இருந்தா புரியாது. நிறைய பேர் அதான் தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் ஸ்லோகம் நல்லா படிக்கிறேன், நான் 24 மணி நேரம் பகவத்கீதையை படிக்கிறேன், அது கிடையாது. அந்த விஞ்ஞானம் புரியாது. எதுக்கு நம்ம ஒரு கிளாஸ்ல உட்காந்து நம்ம பகவத்கீதை கேட்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அனுபவத்தை சொல்றாங்க இல்லையா, அந்த விஞ்ஞானம். இப்ப நம்ம வந்து 3500 கிளாஸ் எடுத்திருக்கோம், இது வரைக்கும் மேல எடுத்தாச்சு. அந்த அனுபவம் இருக்கு ஒண்ணு. இது வந்து படிச்சு அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ண நமக்கும் அந்த விஞ்ஞானம் புரிய வருது. அதே மாதிரி நம்ம செயல்லே பண்ணணும். படிச்சா மட்டும் பத்தாது, அதை உபதேசம் பண்ணா மட்டும் கிடையாது, நம்ம வாழ்விலேயே அதை கொண்டு வரணும். அப்பதான் அவன் வந்து அந்த விஞ்ஞானத்தை புரிஞ்சு அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ண முடியும். நான் இது வரைக்கும் நான் ஒரு 150 கிளாஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன், 200 கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், என்னால பண்ண முடியும்னா முடியே முடியாது. அந்த விஞ்ஞானத்தை புரியணும். அப்போ நாம அதை செயல்ல கொண்டு வரணும், நம்ம வாழ்வியல கொண்டு வரணும், கீதையே நம்ம வாழ்வியல கொண்டு வரணும். அப்ப கொண்டு வந்தாதான் அந்த விஞ்ஞானம் புரியும். அதான் அனுபவ விஞ்ஞானம், அனுபவ ஞானம். அப்போ முழு திருப்தி அடையும் பொழுது அவன் தன் நிலை அடையலாம், தன் உணர்வு நிலை பெறலாம். அப்ப அவனதான் யோகின்னு சொல்லப்படுது, கர்ம யோகி. அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா தன் அடக்கத்துடன், அவங்ககிட்ட நீங்க வந்து தங்கம் கொடுத்தாலும் சரி, வெள்ளி கொடுத்தாலும் சரி, வைரத்தை கொடுத்தாலும் சரி, கல்ல கொடுத்தாலும் சரி, எல்லாத்தையும் ஓரம் வச்சிருவான். எனக்கு அதுக்கு எதுக்கு, எனக்கு தேவையே இல்லை, எனக்கு எதுக்கு அதெல்லாம். பகவான் காற்றிலே கொடுத்திருக்கிறார், காற்றை கொடுத்திருக்கிறார், நீர் கொடுத்திருக்கிறார், நிலம் கொடுத்திருக்கிறார், நெருப்பு கொடுத்துக்கிறார், ஆகாயம் கொடுத்துக்கிறார். அப்ப எனக்கு இதெல்லாம் இல்லைங்களா? அந்த நிலை வந்துருவான் சமாதி நிலையில் உள்ளவன். அந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும் கொண்டு போகணும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த பிறகு, அதுக்காக நம்ம இந்த வயசுலயே போக கூடாது. 50 வயசாச்சா எல்லாத்தையும் ஓரம் கட்டணும், எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு இந்த நிலை வரணும், அப்பதான் புத்தி. இல்லைன்னா திரும்பவும் நாமும் இங்கதான் பிறப்பு இறப்பு, இல்லைங்களா? அப்போ வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னு சொல்ல போனா, ஒருவன் ஞானத்தாலும் அறிவு, விஞ்ஞானத்தாலும் அனுபவ ஞானத்தாலும் திருப்தி அடையும் பொழுது பௌதிக ஆசைகள் இல்லாமல் செயல்படும் போது எதை கையில கொடுத்தாலும் சரி இது வேண்டாம் அப்படின்னு நின்றுவார். எனக்கு அது தேவையில்லைன்றவார், அவசியமே இல்லை, அனைத்தும் சமமாக காண்க ஆரம்பிச்சிருவான். இதையும் அனுபவம் என்னது, இந்த மாதிரி சங்கீர்த்தனம்,
நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது, ஹரிநாமத்தை சொல்லி சங்கீர்த்தனம் பண்ணும்போது, நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அப்ப நாம என்ன பண்ணோம், சமநோக்கில இருக்க ஆரம்பிச்சிருவோம். இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதம் தான். நமக்கு நிறைய ஞானத்தை கொடுக்கறது எது, அறிவை கொடுக்கறது எது, வேதம் தான். வேதம் எங்க இருந்து கிடைக்கும், புக்குல இருந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இது உதாரணமா ஒரு அலமாரியில இந்த வேதம் புக்கெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறோம். புராணங்கள், உபநேசங்கள் இந்த மாதிரி அடுக்கி வச்சிருக்கிறோம். ஆனா இங்கேயா வேதம் இருக்கு? வேற சொல்ல முடியுமா? வேதம் எங்க இருக்கு? நான் போன கிளாஸ்ல சொல்லி கொடுத்தேன். இன்னொரு லெவல் 2 பேட்ச் எடுத்துனுக்குறோம், முடிச்சாச்சு. இன்னைக்கு அந்த கிளாஸ் எடுக்கும்போது போட்டேன். வேதம் எங்க இருந்து இருக்கு? இப்போ ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம எத்தனை பேருக்கும் தெரியல. உலகத்துல எல்லா ஜீவராசியும் அழிஞ்சு போச்சு. எல்லா ஜீவராசியும் அழிஞ்சு போச்சு. வேதம் அழிஞ்சிருமா? அப்ப வேதம் எங்க இருக்கு? இயற்கையில இருக்கு. ஹரிபோல், ஹரிபோல் மாதாஜி. Vedas is nothing but a sound waves. So எல்லாம் அழிஞ்சாலும் அந்த சவுண்ட் வேவ்ஸ்ல இருந்து இப்ப நம்ம எல்லாமே சவுண்ட்ல இருந்து காஸ்மோஸ்ல இருந்து அந்த நேச்சர் என்வரான்மெண்ட்ல இருந்து எடுத்ததா நம்ம சொல்றோம். அதனால எல்லாமே அழிஞ்சாலும் அது அந்த சவுண்ட் வேவ்ஸ் நேச்சர்ல இருந்துட்டே இருக்கு. இப்போ நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ யாராவது ஒருத்தன் கேக்குறான், ஏய் என்ன எங்களுக்காவது பைபிள் இருக்கு, எங்களுக்கு குரான் இருக்கு, இது இருக்கு, அது இருக்குன்னு எதோ சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு இது இருக்கு, நமக்கு ஏகப்பட்டது, எங்களுக்கு ஒன்னே ஒன்று தான்டா இருக்கு, எங்களுக்கு நீங்க என்ன 1000 வச்சுக்கிறீங்க, லட்சம் வச்சுக்கிறீங்க. நாங்களே கீதை தான், நாங்களே உபநேசம் தான், நாங்களே வேதம் தான் சொல்ல முடியும் தைரியமா. ஏன்னா எங்களுடைய இயற்கை தான்டா வேதமே. இயற்கை சார்ந்து வேலை பார்ப்போம். நாங்க புக்கை சார்ந்து வேலை பார்க்க மாட்டோம், படிக்க மாட்டோம். ஒரு கோவில், ஒரு சர்ச் இருக்குன்னா சர்ச்சை சார்ந்து நாங்க இருக்க மாட்டோம். சர்ச்சுக்குள்ள ஃபாதர் இருக்காருன்னா அவரை சார்ந்து இருக்க மாட்டோம். இந்த இயற்கை சார்ந்து இருக்கும். இயற்கையே உடலோட காந்த சக்தி மூலியமா இயங்குதுன்றத அந்த விஞ்ஞானம் புரிஞ்சுக்கிட்ட பிறகு அதுலதான் வேதமே இருக்கு. அது எப்படி வரும்? பௌதிக தன்மையில் இருக்கும்போது வராது, ஆன்மீக தன்மையில் இருக்கும் போதுதான் அந்த புரிய உணர்வு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா காந்த சக்தி மூலியமா தான் நம்ம உடல் இயங்குதுன்றத எப்ப கண்டுபிடிச்சாங்க? இந்த நூற்றாண்டு தான் கண்டுபிடிச்சாங்க. அதாவது 19ஆம் நூற்றாண்டு தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனா நம்ம வேதம் பாத்தீங்கன்னா கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிடுச்சு. பகவத்கீதையிலும் கீதையிலும் எல்லா வேதங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. காற்று அலைவரிசையில் மூலியமா தாண்டா இயங்குதுன்றான் வேதமே. அங்கதான் வேதமே இருக்குன்றான். அப்போ நாம யோக பயிற்சி பண்றோம், தியான பயிற்சி பண்றோம், இந்த மூச்சு அடிச்சு பயிற்சி பண்றோம், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றோம். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு பண்ணும்போது தான் அந்த ஞானம் உணருது. நமக்கு அர்ஜுனன் போய் நிக்கிறான், இன்ன உடனே 2 மந்திரம் சொல்றான், கையில பார்த்தீங்கன்னா பிரம்மாஸ்திரம் நின்னுது, உடனே எடுத்து விடுறான். இப்பவும் இருக்கு. நம்ம அந்த கலையே நமக்கு அந்த அளவுக்கு அந்த மெமரி பவர் இல்லை, கலிகாலத்துல கிடையாது. ஞாபக சக்தி நம்ம கலிகாலத்துல யாருக்குமே கிடையாது, கம்மி. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மொபைல் எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சிருப்போம். நம்ம ஒய்ஃபோட நம்பர் தெரியாது, நம்ம கனோட நம்பர் தெரியாது, ஏன்னா மொபைல் இருக்கும். அந்த அளவுக்கு இன்னும் விஞ்ஞானம் ஏற ஏற இதெல்லாம் குறைஞ்சிட்டே போயிடுச்சு, மெமரி பவர் எல்லாம் போயிடுச்சு, இல்லைங்களா? வேதம் சரி, அதுக்குள்ள ரொம்ப உள்ள போவேனா, அதுக்கெல்லாம் நிறைய டைம் இருக்கு, அப்ப நம்ம நிறைய படிப்போம். நடைமுறைக்கு உதவாத அனுபவ ஞானமற்ற அறிவு பயனற்றது. நம்ம அலமாரியில எவ்வளவுதான் புக்கு வச்சிருந்தாலும் சரி, எவ்வளவுதான் வச்சு நிறைய படிச்சாலும் சரி, அனுபவத்தால தான் நமக்கு ஞானம் கிடைக்கும். அதனாலதான் முக்தி கிடைக்கும். அனுபவம் இல்லைன்னா வராது. அனுபவம் எப்படி வரும்? நம்ம செயலால தான் வரும். நம்ம அதுல நம்ம வாழ்வியல செயல்படும் போது தான் நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும், இல்லைங்களா? அந்த விஞ்ஞானம் உணர முடியும். ஹரே கிருஷ்ணா. 9வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுக்ருன் மித்ரார்யுதாசீனமத்யத் யஸ்தத் வேஷ்ட்ய பந்துஷு சாதுஷ்வபி ச பாபேஷு சமபுத்தி விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. நேர்மையான நலம் விரும்பிகள் பாசத்தோடு நன்மை செய்வார். நடுநிலை கொண்டவர் சமாதானம் செய்வார். பொறாமை கொண்டவர் நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனதுடன் நடத்துபவன். மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். இதுல எத்தனை மாதிரி கேட்டகரி பிரிக்கிறார் பாருங்க பகவான். நேர்மை ஏன் நல விரும்பிகள், பாசத்தோடு நன்மை செய்பவர், நடுநிலை கொண்டவர், இது சமாதானம் செய்பவர். அப்போ அதை கொண்டவர் நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவருமே சமநோக்கோல பார்க்கணும். இதே பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல பகவான் சொல்றார், 15 சொல்றார், 9 சொல்றார். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நாயை தின்பவன், அதாவது பிராமணர் இருக்கார், குரு இருக்கிறார், பெண்கள் இருக்காங்க, விலங்குகள் இருக்கு, நாய் இருக்கு, பூனை இருக்கு. நாயை தின்பவன் இருக்கான் பாருங்க, அவனையும் சமநோக்கா காண்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் கர்மயோகி. இது ஒரு அத்தியாயத்துல பகவான் விளக்குறார் நமக்கு. இதுலயும் அழகா விளக்குறாரு பாருங்க. அப்போ பொறாமை கொண்டவரோ, அது நண்பர்களோ, எதிரிகளோ, சாதுக்களோ, பாவிகளோ என அனைவரையுமே சம மனதுடன் நடத்துபவன் தான் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். அப்ப இந்த யோக பயிற்சிக்கு இந்த சமாதி நிலை அடையணும்னா இந்த தன்மை இருந்தாதான் சமாதி நிலை அடையணும். ஆனா 2 விதமா பிரிக்கிறார். ஒண்ணு உயர்ந்த, அதாவது ஆரம்பம், ஒண்ணு அனுபவம். 2ஆ பிரிக்கிறார் அதுலயுமே. சரிங்களா? அப்போ இந்த செயல்பாடு பாருங்க, அனைவரோடும் சமமாக மனதுடன் நடத்துபவன், நலம் விரும்பி எல்லா உயிரினத்தையும் ஒன்று போல பார்ப்பான். ஒரு பூனை கூட கல்லு தடிக்க மாட்டான், ஒரு நாயை கூட கல்லு தடிக்க மாட்டாங்க, ஒரு கரப்பாம்பூச்சியில கொல்ல மாட்டாங்க. எல்லா ஜீவராசி மேலையும் ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அதுவும் உயிர் வாழ தன்மை வந்திருக்கு. நாம எப்படி உயிர் வாழி அதே மாதிரி அதுவும் உயிர் வாழி, அதுவும் இந்த லோகத்துல வாழதான் வந்திருக்கு. அதோட வாழ்வை நம்ம கெடுக்க கூடாது. கெடுத்தோம்னா நம்ம குணம் மாறும், எதிரியாகும். மனம் எதிரிதான். பாசத்தோடு நன்மை செய்பவர்கள், பாசத்தோடு நன்மை செய்யணும். எப்படிப்பட்ட பாசம் பாருங்க. யாராவது இல்லாதவனுக்கு நம்மளால இருந்ததுன்னா கொஞ்சம் கொடுக்கலாம், கொடுத்து நாம பழகிக்கணும். அதுதான் பகவான் சொல்வார், செல்வத்தை வெல்பவனே என்றுவார் அர்ஜுனனை. செல்வத்தை வெல்பவனே என்றுவார். ஏன் சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு கதை பாருங்களேன். பகவான் என்ன பண்றாரு, வீதி உலா கீழே வர்றார். இப்ப அந்த காலத்துல மன்னர்கள்லாம் வராங்க இல்லைங்களா, அரசாங்கம் இப்போட அரசாங்க அதிகாரி எல்லாம் திரும்ப மார்வேஷம் போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள பார்ப்பாங்க, என்ன மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அது மாதிரி பகவான் வீதி உலா வர்றார், பார்க்க வர்றார், நகர உலா வரும்போது பார்க்கும்போது மாறு இடத்துல வர்றார். அந்த நேரத்துல நம்மள மாதிரி ஒரு பகவத் பக்தர் பார்த்துட்டார். ஏன்னா பக்தர்கள் தெரியும் பகவான் யாருன்னு தெரியும், கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்போ அந்த பக்தர் பார்த்துட்டார், பகவானே வந்திருக்கார். அப்படி போய் பகவான்கிட்ட போய் ஆத்மாதனமா போய் ஆத்ம நிவேதனம் அடைகிறார். அடைஞ்சிட்டு, சரி கண்டுபிடிச்சிட்ட, என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கிறார். ஒன்னும் இல்லை, உங்க கூடவே நான் இருக்கணும் ஆசைப்படுறேன். சரி வா, கூட வா அப்படின்னு கூட்டி இழுத்துன்னு போறார். அப்போ ஒரு வீதி வழியா போயின்னு இருக்கும்போது ஒரு நீர் ஆகாரம் வேணும், தாகமா இருக்கு. அது ஒரு பெரிய வீடு இருக்கு, பெரிய ஆளா இருக்காரு, நல்ல தோட்டத்தோட ரொம்ப பெரிய வீடா இருக்கு, அரண்மனை மாதிரி வச்சிருக்கிறார். போய் நீராகாரம் கேட்டு வாங்கின்னு வாயேன், நான் உட்கார்ந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்துக்கிறார் பகவான். உடனே அந்த பக்தன் என்ன பண்றாரு, உள்ள போனா நிறைய பார்த்தா வீடு, அப்படிப்பட்ட வீடு. வீட்டுக்குள்ள போகும்போதே பார்த்தீங்கன்னா வெள்ளி வெங்கலம் அந்த மாதிரி அரண்மனை மாதிரி வீடு இருக்கு. அதுல ஒரு பெரிய ஒரு ஷோப்பால சாஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கார். எழுந்துக்க முடியல, உட்கார்ந்த முடியல, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உட்காந்துக்கிறார் ஒருத்தர். அப்ப அவர்கிட்ட கேட்கிறார் இந்த பக்தர், ஐயா வணக்கம், பகவான் வந்திருக்கிறார், அதனால அவர் நீராகாரம் கேட்கிறார், ஏதாவது மோர் இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு. இல்லப்பா என்னால முடியாதுப்பா, யாருமே இல்லப்பா, வீட்டுல யாருமே இல்லப்பா, வேலைக்காரங்க எல்லாம் வெளியே இருக்காங்கப்பா,
என்னால முடியாதுப்பா அப்படின்னு. சரிங்க, தண்ணீரா கொடுங்க, குடிக்க தாகமா இருக்கு அவருக்கு, தண்ணியா கொடுங்க அப்படின்னு. எதுவுமே என்னால கொடுக்க முடியாது, நான் அந்த மாதிரி இருக்கிறேன், கிளம்பு கிளம்பு போ போ அப்படின்னு தைச்சு விட்டுறாரு. அவ்வளோ செல்வந்தர், அவ்வளவு பெரிய பணக்காரர். சொன்ன உடனே நேரா வரார் பக்தர், பகவான்கிட்ட சொல்றார், பகவானே இந்த மாதிரி சொல்லிட்டாரு அவரு அப்படின்னு. சரி, என்ன பண்றது, இன்னும் அவனுக்கு செல்வம் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் குத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. பக்தன் பாக்குறான், என்னடா அந்த மனுஷன் குடிக்க தண்ணி கூட கொடுக்கல, ஆனா பகவான் இன்னொன்னு செல்வத்தை சேரட்டும்னு சொல்லிட்டு போறாரு, இன்னும் பணக்காரனாக்குறாரு இவரு. ஒன்னும் புரியல பக்தனுக்கு. சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் போய் கேட்கிறாங்க. 2 தெரு தள்ளி போன உடனே அங்க ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா நடுத்தர வீடு. அந்த நடுத்தர வீட்டுல ஒரு அம்மா, வயசான அம்மா இருக்கு. அந்த அம்மாவுக்கு சொந்த பந்தம் யாருமே கிடையாது, உற்றார் யாருமே கிடையாது, தனிமையில தான் அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த வீடு வாசல்ல வந்து நிக்கிறார் பகவான். என்ன வருது, இந்த அம்மா ஒரு ஒரு அம்மா இருக்கும், அங்க போய் நீராகாரம் கேளுப்பா அப்படின்னு. உடனே உள்ள போறார் பக்தன், போய் கேட்கிறாரு அந்த அம்மா கிட்ட, அம்மா பகவான் வந்திருக்கிறார், நீராகாரம் தான் கொடுங்க. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, டக்குன்னு உடலெல்லாம் சுத்தம் படுத்திக்கிட்டு, கையெல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு, உடனே போயிட்டு மோர், நல்லா நல்லா திக்க மோர் அடிச்சு வந்து கொடுக்குது. உடனே அதை பகவான் வந்து ரொம்ப அற்புதமா, ஏன்னா பகவானுக்கு அந்த மாதிரி பிரசாதம் ரொம்ப பிடிக்கும், அதை குடிக்கிறார். மட மட மடம்னு குடிச்சிட்டு உடனே அந்த பக்தர்கிட்ட சொல்றார், அந்த வீட்டுல உள்ள பசுமாடு முத்தி அடையட்டும்ட்டு போறார். உடனே பக்தனுக்கு கோபமா வருது, அந்த பணக்காரனுக்கு பணம் செல்வ சேரட்டும் சொல்லிட்டாரு, இந்த அம்மாவுக்கு இருக்கிற ஒரே வாழ்வாதாரம் இந்த பசுமாடு தான். இந்த பசுமாடு கறக்கிற பாலை வச்சுதான் இந்த அம்மா அதை கறந்து 4 பேர் 4 வீட்டுக்கு கொடுத்து அதுல வர வருமானத்தை வச்சு சாப்பிட்டு இருக்கு, தனிமையில இருக்கு. இந்த பசுமாடு முத்தி அடையட்டோம்னா, அப்ப இந்த பசுமாடு இறந்துடுச்சுன்னா இந்த தாய் என்ன பண்ணுவா, சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறாரு அந்த பக்தன். பகவான்கிட்ட டைரக்டாவே கேட்டார், என்ன பகவானே நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு. அப்போ பகவான் சொல்றாரு, ஏன்னா அது விஞ்ஞானம் நமக்கு புரியாது இல்லையா, பகவான் சொன்னாலும் புரியும். பகவான் சொல்றாரு, ஏன் அவனுக்கு நான் செல்வத்தை சேரணும்னு சொன்னேன்னா, அவன் ஏற்கனவே செல்வம் சேர்ந்து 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 புத்தி தடுமாறி போயிருக்கான். இன்னும் செல்வம் சேர சேர தன்னிலை யாருன்றதே அவன் உணர மாட்டான், திமிரு ஆணவம் வந்துரும், அவன் திரும்பவும் அனிமல் தான், அனிமல் கிங்டம் தான் அவனுக்கு பிறப்பு. அதான் செல்வத்தை சேரட்டும்னு வந்துட்டேன் அப்படின்னாரு. இந்த தாய்க்கு ஏன் சொன்னா, இவன் என் லோகத்துக்கு வரணும், இவன் என் லோகத்துக்கு வரணும்னா அவருடைய வாழ்வாதாரம் என்ன, அந்த பசுமாடு தான். அந்த பசுமாடு முத்தி அடைஞ்சிச்சுன்னா அப்ப இந்த தாய் என்ன பண்ணுவா, வருமானம் இல்லை, அப்ப ஆட்டோமேட்டிக்கா தன் உடலை வருத்திப்பான், பசியும் பட்டினா வருத்திக்கிட்டு பகவான ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டு முக்தி அடைஞ்சிருவா அப்படின்ற. அதுக்காக ஏழ்மை இல்லை. நம்மளுடைய குரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா, மங்கிங்கெல்லாம் ஒரு வயசாச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அதுவே இறந்துரும். அடிபட்டு இறக்காது, சூசைட் பண்ணிக்காது, அதெல்லாம் இறக்காது. ஆட்டோமேட்டிக்கா பசி அது வந்து உணவை குறைச்சிக்கும், குறைச்சி உடலை வந்து வருத்திக்கிட்டு ஒரு மண்டலம் வரைக்கும் அது மாதிரி இருக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மண்டலம் அது கணக்கு, அது தெரியும். அதோட முதிர்ச்சி அடைஞ்ச அந்த மாதிரி மங்கிங் என்ன பண்ணுன்னா, அந்த உடலை வந்து அந்த உணவை வந்து கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு 1 வாரம் வரைக்கும் சாப்பிடாம கிடக்கும் ஒரே இடத்துல. எப்படி ஆஞ்சநேய பகவான், எப்படி ஆஞ்சநேய பரமாத்மா எப்படி அப்படியே உட்காந்து தியான நிலையில இருந்தா அது மாதிரி உட்காந்துக்கும் மங்கிங்க. ஆனா அது மாதிரி இருக்கிறது யாரு கண்ணுக்கும் தெரியாது. ஒரு பள்ளம் தோண்டி வச்சுக்கிட்டு அதுல போய் உட்காந்துக்கிட்டு அது வந்து இறக்கும் போதுதான் என்ன பண்ணும், அந்த மேல இருக்கிற இலையெல்லாம் செத்தையெல்லாம் மேல போட்டுக்கிட்டு அப்படியே படுத்துரும், விட்டுரும். தெரியும் இதுக்குள்ள நம்ம இறந்துருவோம். அது போல ஒரு பகவானுடைய பக்தன் வந்து பாத்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட வயசு வரும்போது தன்னுடைய உடலை சுருக்கிப்பான், தன்னுடைய பௌதிகமான காரியத்தெல்லாம் சுருக்கிப்பான். ஆடம்பரமே இருக்காது. நமக்கு தேவை 2 சட்டை இருந்தா போதும், 2 வேட்டி இருந்தா போதும். சாப்பிடுறது உணவு ரொம்ப சிம்பிளா சாப்பிடுவார், ஆடம்பரமா சாப்பிட மாட்டார்.
அது மாதிரி உடலை வந்து அந்த உணவெல்லாம் கொஞ்சமா குறைச்சிப்பாங்க 50 வயசு ஆச்சுனாவே. தன்னுடைய உடலை மாத்திரம் இல்ல, உணவு மாத்திரம் இல்ல, நம்முடைய பழக்க வழக்கங்களையும் நெறிப்படுத்துவாங்க. அதுதான் அனுபவம். அந்த விஞ்ஞானம் புரிஞ்சு செய்வாங்க. மங்கி மாதிரி நம்ம இருக்கணும். அப்ப அந்த மாதாஜி என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, பகவான் சொன்னதுனால பசுமாடு இறந்து போச்சு, போயிடுச்சு, புத்தி அடைஞ்சிடுச்சு. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணும், குரங்கு மாதிரி மங்கி மாதிரி அந்த அம்மா என்ன பண்ணும், தன்னுடைய உடலை வர்த்திக்காம சிக்கனமா இருக்க ஆரம்பிச்சு ஆட்டோமேட்டிக்கா முத்திக்கான வழி, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்ற. அதே பணக்காரனுக்கு பணம் சேர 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 ஆணவம் தான் அதிகமாகும், நிறைய தப்புகள் பண்ணுவான், கடைசியில அடுத்த பிறவி இங்கதான் வருவான். இங்க வந்து நாயா பிறக்கிறானோ, மனுஷனா பிறக்கிறானோ, பூனையா பிறக்கிறானோ, அது அவன் கர்மா அப்படின்றார். சோ அது மாதிரி பாசம், நன்மை செய்யணும், நன்மை செய்பவர், நடுநிலை கொண்டவர், சமாதானம் செய்வர், பொறுமை, பொறுமையோட செயல்படுவாங்க, பொறுமை கொண்டவர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் அனைவருமே சமநோக்கில பார்க்கிறவங்க, இந்த செயல்பாடு உள்ளவங்க இல்லைங்களா? அப்ப மனது எப்படி இருக்கும் பாருங்க, நண்பனாக இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இனி நம்ம படிக்க போறது 10வதுல இருந்து 36வது பதம் வரைக்கும் அஷ்டாங்க யோக நிலையை பார்க்க போறோம். இப்ப சமாதி நிலை பகவான் ஆல்ரெடி சொல்லிட்டார். இப்ப 2வது பாகத்துக்கு நம்ம போறோம். 10வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பாப்போமா? 10ல இருந்து 36வது பதம் வரைக்கும் பயிற்சி, உடல் மனம், உடல் மனத்தை பத்தி பயிற்சி கொடுப்பார். இடர்பாடுகள் 2 விதமா பிரிக்கிறார். அதாவது இந்த 2வது பார்ட்ட 10ல இருந்து 35வது பதம் வரைக்கும் பார்க்க போறத, 36வது பதம் வரைக்கும் பார்க்க போறது 2ஆ பிரிக்கிறார். அதுல பயிற்சி, இடர்பாடுகள் அப்படின்றது 2ஆ பிரிக்கிறார். இப்ப பயிற்சியை பத்தி பார்ப்போம், உடல் மனத்தை பத்தி பார்க்கலாம். அஷ்டாங்க யோக பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனம் அதாவது சஞ்சலமற்ற மனமா இருக்கணும், பௌதிக ஆசைகளை துரத்தல் இருக்கணும், பிரம்மச்சரியம் இருக்கணும், காற்று வீசாத இடத்தில் தீபம் எப்படி அணையாமல் இருக்கும் அப்படியே நிலையா ஆடாம அசையாம இருக்கு பார்த்தீங்களா, அது போல இருக்கணும் நம்மளுடைய செயல்பாடும் எண்ணங்களும். ஒழுங்குபடுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள், இந்த 5 செயல்பாடுமே அஷ்டாங்க யோகத்தில பயிற்சி. இத பண்ணாதான் நாம அஷ்டாங்க யோகத்துல சிறப்பா பண்ண முடியும். சஞ்சலமற்ற மனம் எப்படி நம்ம இருக்க முடியும், பௌதிக ஆசைகளை துரத்தல், முக்கியமா அதுதான் யோக பயிற்சி பண்றது, அதுதான். பிரம்மச்சரிய விரதம் இருக்கிறவன் பாத்தீங்கன்னா கடுமையா இருப்பான். பிரம்மச்சரிய விரதம் யாரு இருப்பா? பிராமணன் தான் இருப்பான். சூத்திரனும் கிடையாது, வைஷ்யம் கிடையாது, சத்திரனும் கிடையாது, பிராமணன் மட்டும்தான் இருப்பான் பிரம்மச்சாரி விரதம். அந்த பிரம்மச்சாரி விரதம் எப்படி இருப்பான் பாருங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கான். பிரம்மச்சாரி புக்கு ஸ்ரீல பிரபுபாதா எழுதியிருக்கிறார், அவ்வளவு அருமையா இருக்கும், அவ்வளவு அருமையா இருக்கும் இல்லைங்களா? காற்று வீசாத இடத்தில் தீபம் போல, தீபம் எப்படி காற்று வீசாத இடத்துல எப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கும், அது மாதிரி உடல் அந்த மாதிரி வச்சுக்கணும். உட்காரும் கூட பாத்தீங்கன்னா கூட உட்கார மாட்டாங்க, நல்லா ஸ்ட்ரிக்ட்னஸா அந்த மாதிரி இருக்கணும். இதெல்லாம் பயிற்சி பண்ணதான் வரும். ஒழுங்குபடுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள், நம்முடைய பழக்க வழக்கங்கள் அதை மாதிரி நெறிப்படுத்தணும் இல்லைங்களா? இதுலயும் பாருங்க, ஒரு நிமிஷம் என்ன சொல்றாரு, பல வேலைகளை ஒரே சமயத்தில் செய்வதால் நமது கவனம் சிதறும், மனதை ஒருமுகப்படுத்தல் மட்டுமே வெற்றி கிட்டும். இப்ப நமக்கு நிறைய ஜாப் இருக்கு, ஆபீஸ் ஒர்க் இருக்கு, வீட்டுல ஒர்க் இருக்கு, சமுதாய ஒர்க் இருக்கு, நிறைய நம்ம செய்வோம், நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா எல்லாத்தையும் தான் கவனம் செலுத்த முடியுமா பாருங்க, செதறும். ஆபீஸ்ல வேலை செய்யும்போது கண்டிப்பா வீட்டுல உள்ள பிரச்சனை யோசனை பண்ணோம், சமுதாயத்துல உள்ள பிரச்சனை, நம்ம பிள்ளைகளோட பிரச்சனை, இதெல்லாம் யோசனை பண்ண எந்த வேலையும் ஒழுங்கா ஓடாது இல்லைங்களா? அப்போ மனதை நாம கரெக்டான வழியில கொண்டு வரணும். மனதை ஒழுங்கா நமக்கு அந்த ஒழுங்கு பண்ணாதான் நமக்கு வந்து வெற்றி கிட்டும். இல்லைன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தர்ம சங்கடமான நிலைதான் திரும்பி விடும். தேவையற்ற விஷயங்களே மனதில் எண்ணக்கூடாது, முக்கியமா அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். தேவையற்ற விஷயங்களை நம்மளோட நினைக்கவே கூடாது.
ஆனா நம்ம இருக்க முடியுமா பாருங்களேன், கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் இல்லைங்களா? நாளைக்கு ஆபீஸ்ல ஒர்க் இருக்குப்பா, ரொம்ப பிஸியான ஒர்க் இருக்குப்பா அப்படின்னா நைட்டு தூக்கம் கூட வராது நமக்கு. சாப்பிட என்ன கூட இருக்காது நமக்கு. வீட்டுல நீங்க பிள்ளைங்க ஒழுங்கா பேச முடியாது. பிரச்சனைக்கு தான் செய்யும். ஆபீஸ் ஒர்க்கா அந்த 8 மணி நேரம் வேலை பார்த்தோமா அதோட விட்டு வந்துடணும். அதை வீட்டுல வந்தோமா குடும்பத்தோட ஜாலியா இருக்கும். நல்ல பழக்க வழக்கங்களோட நம்ம கரெக்டா நெறிப்படுத்தணும் இல்லைங்களா? தேவையற்ற விஷயங்களை நம்ம எண்ணவே கூடாது. என்னதான் நமக்கு பிரச்சனையே. 10வது பதம் ஆரம்பிப்போமா? ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. ஒரே நிமிஷம் குருஜி, ஜூம் பண்ணிக்கிறேன். யோகி யுஜித சததம் ஆத்மானம் ரகசி ஸ்திதிதः ஏகாகி யத சித்தாத்மா நிராக்ஷி அபரிக்கிரஹः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றாரு? யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? யோக பயிற்சி பண்றவன் மனமும் உடலை மற்றும் ஆத்மாவின் பரமனை தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும் என்றார். அவன் தனிமையான இடத்தில் தனியா வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதுமே கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்விலிருந்து ஆசையிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். நான் நம்ம தமிழ்நாட்டில ஒருத்தர் இருக்கிறார். ஆனா அவர் வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர். யோக பயிற்சியில இன்னைக்கு ரொம்ப முதன்மையான இடத்துல இருக்கார். பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் அவர்கிட்ட அவர் வரவுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நம்முடைய கொங்கு மண்டலத்துல தான் இருக்காரு அவர். நான் பேர் சொல்லல, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. ஆனா அவர் எல்லாமே அவரை வணங்குறாங்க. அவங்களோட சீடர்கள் அவரை வச்சு உட்கார வச்சு அவர் தீபமே ஏத்துறாங்க. அது குரு கொடுக்குற பகவானா நினைக்கிறவங்க அது எப்படி நினைக்கிறாங்க அவங்க தெரியாது. குருவா நினைச்சு அவங்க தீபம்லாம் ஏத்துறாங்க. தப்பு இல்லை, ஏத்துறாங்க. பகவான் நினைக்க கூடாது. பகவான் நினைச்சாங்கன்னா அது அதர்மம். சரி, அவங்களுக்குள்ள போவேனா இருந்தாலும் ஒரு சொல்றேன். அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்தார், அதை நான் பார்த்தேன். மத்த ஆச்சாரிகள் மாதிரி நான் வேதம் படிக்கல அப்படின்றார். நான் வேதமே படிக்கலன்றார். வேதம் படிக்காம தியானம் பண்றது என்ன செயல்? நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு வேதம் படிக்காம வேதத்தை என்னன்னு தெரியாதுன்னு சொல்றவரு ஒரு யோக பயிற்சியில ஒரு முதன்மையான இடத்துல இருக்க கொங்கு மண்டலத்துல பெரிய ஒரு ஐயனோட சிலை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காரு. நான் அவர் தவறா நினைக்காதுன்னு சொல்லல, சொல்றேன். ஏன்னா அவர்கிட்டயும் ஒரு திறமை இருக்கு. ஆனா அவர் வேதம் படிக்கலன்னு சொல்றாரு. அப்போ என்ன அர்த்தம்னு பாருங்களேன். யோக பயிற்சி எதுக்காக செய்யப்படுது? உடலையும் மனதையும் புத்தியும் கண்ட்ரோல் பண்ணி அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போறதுதான். அதுதான் பகவான் 10ல சொல்றாரு பாரு, யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவின் பரமனின் தொடர்பு எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். வேதம் அதானே சொல்லும் இல்லைங்களா? வேதம் அதான் சொல்லிக் கொடுக்கும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகள் இருந்து விடுபட்ட ஆசைகள் இருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். அப்பதான் அவன் யோகி ஆக முடியும். ஒரு கர்ம யோகி ஆகிறதுக்கான வழி என்னது? அதுதான். நான் அவரை தவறா நினைக்கிறேன் சொல்ல வரல. ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை அது மாதிரி இருந்தது. எனக்கு அது கொஞ்சம் நெருடலா இருந்தது. கீதையில அது மாதிரி சொல்லப்படல. அப்போ அந்த மாதிரி ஆச்சாரி கிட்ட போய் பழகுறாங்க, படிக்கிறாங்க. இன்னொருத்தர் நார்த் இந்தியால ஒருத்தர் இருக்கிறார். அவர் எப்பதான் ஓடிக்கிட்டே இருப்பார். காவி வெட்டி தான் கட்டிருப்பார், தாடியை வச்சுட்டு இருப்பார். அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பார். அவர் நெத்தியில பட்டை கூட அடிக்க மாட்டார். அவரு நிறைய இந்த இதெல்லாம் விற்கிறார். பல்பொடி அந்த இதெல்லாம் வித்துன்னு கிடக்குறாரு. அவர் என்ன பண்றாரு? தன்னுடைய யோக பயிற்சி தான் முன்னிலைப்படுத்துறாரு தவிர ஆன்மீகத்துல ஈடுபடுத்தணும். ஆன்மீகத்துல ஈடுபடுத்தணும். பகவான் நாமத்தை சொல்ல வைக்கணும். வேதங்களை படிக்க சொல்லணும். படிக்க வச்சு அந்த உடலையும் மனதையும் கண்ட்ரோல் பண்ண சொல்லணும் இல்லைங்களா? அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் பகவான் சொல்றார். கொள்கை என்ன? எப்பொழுதும் உடல், மனம், ஆத்மாவே பகவான் தொடர்பு ஈடுபடுத்த சொல்லணும். ஈடுபடுத்தியே இருக்கணும். அப்பதான் யோக பயிற்சி.
உட்காந்துல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரி ஹரி அப்படி சொல்லிட்டே இருங்களேன் பாருங்களேன். உடல் இருக்கிற சாப்பாடு எல்லாம் சிரிச்சிரும், எரிஞ்சிரும். சாப்பாடு எல்லாம் அப்படி உள்ள இருக்கிற உணவுலாம் ஃபுல்லா எரிஞ்சு பஸ்மம் ஆயிடும். பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல நீங்க பகவான் நாமத்தை எப்படிலாம் சொல்றீங்களோ தன்னுடைய நாக்குல இருந்து அவன் நாக்குல இருந்து அந்த உமிழ்நீர் சுரக்கும் பாருங்க. நாமத்தை சொல்லி பாருங்களேன், அவ்வளவு அற்புதமா நீங்க அந்த பசி அடங்கிடுங்க. பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல அந்த நாக்குல இருக்கிற அந்த எச்ச உள்ள போகும் பாருங்க. சாப்பிடவே மாட்டீங்க, உள்ள இருக்கிற சாப்பிட்டதெல்லாம் சிரிச்சிடும், பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அதுதான் தியானம் பண்ண கூட சரி. எதுக்காக? பகவானுடைய விக்கிரகம், பகவானுடைய ரூபம், அவருடைய லீலை இதெல்லாம் மனசுல உள்வாங்கிக்கிட்டு நீ தியானம் பண்ணி பாருங்களேன், அப்படி இருக்கும். உடல் அப்படியே செம்மையா செம்மைப்படுத்தும் நம்மள, சரிங்களா? பகவானை மையப்படுத்தி நம்ம தியானம் பண்ணணும். அதுதான் கொள்கையா இருக்கணும். எங்கே வசிப்பது? தனிமையான இடத்தில். யாருடன் வசிப்பது? தனியாக. மனதின் நிலை என்ன? முழு கட்டுப்பாடுடன். உணர்வு, உரிமை உணர்வுல இருந்து விடுபட்ட தன்மை இருக்கணும். இது என்னுடைய நாடே கிடையாது, இது என்னுடைய வீடே கிடையாது, இது என்னுடைய உடலே கிடையாது அப்படி நினைக்கிறவன் தான் உரிமை உணர்வு வந்து விடுபட்ட தன்மையா இருப்பான். அவன் தான் கர்ம யோகி ஆக முடியும். நாம ஆக முடியுமா பாருங்களேன்? நம்ம வீட்டுல உட்காந்து நம்ம வீடே இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும்? இது நம்ம உடலே இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும்? யோசனை பண்ணி பாருங்க. கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா அதை பயிற்சி பண்ண சாத்தியப்படும். இப்ப 11ல இருந்து 14வது பிரிவு பார்க்க போறோம். முன்னேற்றம் அடைந்த நிலையில் எப்படி யோகத்தை பயிற்சி செய்வது அந்த சாணத்தில் பார்க்க போறோம். 11, 12 நம்ம ஸ்லோகம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த கிளாஸ் இதோ நிறுத்திப்போம். நாளைக்கு 11, 12 பார்ப்போம். ஏன்னா மணி 10 ஆயிடுச்சு. ஏன்னா 8:30 மணிக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாரம் வரைக்கும் 8:30 மணி வரைக்கும் கொண்டு போயிடலாம், 9 மணிக்கு கொண்டு போயிடலாம். அடுத்த வாரத்துல இருந்து டைம் மாத்தணும். மாத்தினாதான் நமக்கு இப்ப இன்னும் ஒரு கிளாஸ் தான் முழுமையா நம்ம இந்த கிளாஸ் எடுப்போம். 1.5 hour எடுக்கலாம், 1.25 hour எடுக்கலாம், கண்டிப்பா எடுக்கலாம். ஆனா டைமிங் மாத்தணும். இந்த டைம் வேண்டாம். ஓகேங்களா? கொஞ்சம் பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணி நம்ம பேசுவோம். வாஞ்ச கல்பதராய கிருப சிந்து ஏவ சபகன பாவனி வைஷ்ணவன ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரே ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி ப்ரோ.